ஹை ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பஞ்சு வளர்க்குறதுனால என்னென்ன ப்ராஃபிட்ஸ் பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற வீடியோவை மிஸ் பண்ணாமல் கேளுங்க. நம்ம நாட்டில் கால்நடை வளர்ப்பில் இப்போ பஞ்சு வளர்ப்பு ஒரு முக்கியமான பகுதியாக இருக்குது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சு வளர்ப்பில் ப்ராஃபிட் ஜாஸ்தி, சிறிய முதலீட்லேயே அதிக லாபம் தரக்கூடிய ஒரு பிஸ்னஸாக மாறிட்டு இருக்கு. இதுக்கு சின்ன கட்டிடங்கள் போதும், கொஞ்சமான உபகரணங்கள் போதும். பஞ்சுக்கு நம்ம எதுக்கும் ஃபுட்டுக்கு நிறைய ஸ்பெண்ட் பண்ண போகிறதில்ல, ஏன்னா அது எல்லா வகையான சாப்பாடையும் சாப்பிடும். இது ஒரு ப்ராஃபிட்டான பிஸ்னஸ். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட் டியூரேஷன்லேயே குட்டி போடக்கூடிய தன்மை கொண்டது. ஒரு வருஷத்துக்கு 2 டைம் கூட குட்டி போடும். ஒரே டைமில் 8லேருந்து 12 குட்டிகளை போடும். இந்த பஞ்சு இறைச்சி பார்த்தீங்கன்னா அதிகமாக கொழுப்பு இருக்குது, அதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. தயமின், நிசின், ரிபோஃப்ளோவின் அப்படிங்கக்கூடிய நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இந்த பஞ்சோட எருவை வேளாண் பண்ணையிலையும் மீன் குட்டைகள்லையும் உரமாக பயன்படுத்துகிறாங்க. இதில் அதிக அளவு ஃபேட் இருக்கிறதுனால சோப்பு, பெயிண்ட்டு, கோழி தீவனம் போன்றவை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. உள்நாடுகளுக்கும் வெளிநாடுகளுக்கும் அதிகமாக ஏற்றுமதி செய்யப்படுது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.